ஹாய், ஐம் டாக்டர் சுரேஷ் ஃப்ரம் கோயம்புத்தூர் கோவிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசிட்டேன். இந்த படி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கான எந்தெந்த காலேஜஸ் எல்லாம் போடலாம் அந்த லிஸ்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார் சொன்னாங்க. அதை தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ரவுண்டை பொறுத்தளவுக்கு ஒரு சில தப்பு நடந்திருக்கு. அந்த தப்பு நீங்கள் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு அதை நான் சுட்டிக்காட்ட ஆசைப்பட்றேன். மொத்தம் 14,524 பேர் கூப்பிட்டுருந்தாங்க. போன விடையில் கூட நான் சொல்லியிருந்தேன். இதில் 12,294 பேர் ஆப்சென்ட் ஆகியிருந்தாங்க. இது ரெகுலராக நடக்கிற விஷயம் தான். அதை நான் எப்போவுமே சொல்கிறது தான். நம்ம எதிர்பார்த்த விட போட்டி கம்மியாக இருக்கும் ஒரு கான்செப்ட் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதில் வந்து இப்போ 2,230 பேர் வந்து வெளியில் ஆப்சென்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கை தப்பாக பண்ணி அதில் ஒரு 500 600 பேர் 700 பேர் பக்கம் வெளியில் போயாச்சு. மொத்தத்தில் 3000 பேர் ஃபஸ்ட் ரவுண்டில் வரல. ஸோ இந்த தப்பு நீங்கள் பண்ணிடக்கூடாது. ஒன்று, ஆப்சென்ட் ஆகிறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாதது. நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, வேறு பக்கம் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, போவாங்க. அது எப்போவுமே நடக்கிறது தான். இன்னொன்று, சாய்ஸ் ஃபில்லிங்கை தப்பாக போடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் இதில் சுட்டிக்காட்ட ஆசைப்பட்றேன். அது என்ன சாய்ஸ் ஃபில்லிங் தப்பாக போடக்கூடாது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறது தான், கல்லூரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்து பேசிட்டு வரோம். அது ஒன்று, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பண்ணணும். ரெண்டாவது, நம்பர் ஆஃப் சாய்ஸஸை அதிகப்படுத்துங்க. எனக்கு இதுக்குள்ளே கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவோடு இருக்கக்கூடாது. ஒரு பய உணர்வு இருக்கும். நம்ம வந்து பய உணர்வு சென்ஸ் என்னென்னா, பயப்படுறதுக்காக சொல்ல, அதிகபட்சம் போட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது தானே. ஒரு 100 சாய்ஸ் போகிற இடத்துல 150 சாய்ஸ் போகிறது என்ன தப்பு? நீங்கள் என்ன கிளிக் பண்ணி செட்டில், நீங்கள் ஒன்றும் அதிகமாக கஷ்டப்பட போகிறதில்ல. கிளிக் பண்ண போகிறீங்க, ஆட் கொடுக்க போகிறீங்க, ஆட் ஆக போகுது. ஸோ இந்த பாயிண்ட் தான் நடக்கும். அதனால் செகண்ட் ரவுண்ட் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சஜஷன் என்ன அப்படின்னா, கட்டாயமாக 100லேருந்து 150 சாய்ஸஸ் தயவு செய்து போடுங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த ஃபஸ்ட் ரவுண்டை பொறுத்தளவுலேயே கிட்டத்தட்ட வந்து 60 சாய்ஸ் 69வது சாய்ஸ் கிடைச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி போட்ட ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடைச்ச ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அது ரொம்ப ப்ராம்ப்டாக ஹையர் லெவலில் மார்க் எடுத்தவங்க கரெக்டாக போட்டு தான் கிடச்சிருக்கும். கீழே வர பார்த்தீங்கன்னா 69 சாய்ஸு 82வது சாய்ஸ் கிடைச்சது கூட இன்றைக்கி நம்ம பெட்ரோலில் மட்டும் ஒரே வரும்போது தெரிஞ்சுது. அப்போ ஃபஸ்ட் ரவுண்டுக்கே 82 சாய்ஸ் அப்படின்னா செகண்ட் ரவுண்டில் டபுள் பண்ணிக்க கட்டாயம். அப்போ 150ங்கிறது மினிமமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சஜஷனாக நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இது ரெண்டாவது, இதில் கவர்மெண்ட் கோட்டாவும் உள்ளே சேர்ந்து வராங்களே, இந்த 7.5 சேர்ந்து உள்ளே வர்றாங்க. 7.5 பொறுத்தவரை இந்த நம்ம ஃபஸ்ட் ரவுண்டில் பார்த்தது என்ன அப்படின்னா, நல்ல நல்ல கல்லூரிகள் கிடச்சிருக்கு. அப்போ செகண்ட் ரவுண்டில் வரவங்களுக்கும் நல்ல கல்லூரிகள் 7.5 கோட்டாவில் வரவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. கொஞ்சம் கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலும் கூட நல்ல கல்லூரிகள் கிடச்சிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படி தான் நம்ம பார்க்குறோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நான் தப்பு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, 382 பேர் வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் அழைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் வந்ததே 278 பேர் தான் கொஞ்சம் ஆப்சென்ட் ஆகிட்டாங்க. அப்படின்னா வேறு எங்கேயும் ஜாயின் பண்ணிட்டாங்க, இல்லை ஹையர் மார்க்ஸ் வாங்கி நீட்டுக்காகவோ மெடிக்கலுக்காகவோ வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 278 பேர் வந்தாங்க இல்லைங்களா, இதுலேயும் 4 பேருக்கு அலர்ட் ஆகலை. அப்படின்னா என்ன, 4 பேர் சரியாக சாய்ஸ் போடல. அப்போ ஃபைனலாக 274 பேருக்கு தான் வந்து ஆர்டர், அந்த ஃபைனல் வந்து ஆர்டர் வந்து டென்டேட்டிவ் ஆர்டர் வந்து இன்றைக்கி லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரிஜினல் ஆர்டர் வரப்போகுது. இந்த தவிர செகண்ட் ரவுண்டில் போகிறவங்க கட்டாயம் பண்ணக்கூடாது. கூடுமான வரைக்கும் 150 சாய்ஸஸ் போட்டுக்குங்க. கல்லூரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோர்சஸ் அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி கோர்ஸ் ப்ரிஃபரன்சஸ் கொடுத்துருக்குங்க. இப்போ கல்லூரி எப்படி சார் எடுக்கணும், கல்லூரியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா, அந்த ஃபஸ்ட் ரவுண்டில் இருக்கக்கூடிய டாப் கல்லூரிகள் நம்ம ஒரு 30 கல்லூரிகள் பேசியிருக்கோம். அந்த 30 கல்லூரியில் கட்டாயமாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த விஷயங்கள் வந்து சீட்டு வந்து ஃபில் ஆகிடும். டாப் லெவலில் வந்து ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மேக்ஸிமம் எல்லா பிரான்ச்சுமே ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். டாப் ஒரு 5-6 கல்லூரிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனவே நமக்கு வந்து அந்த சீட் வேக்கண்ட் மேட்ரிக்ஸ்னு சொல்லி சீட் மேட்ரிக்ஸ் வந்து நமக்கு வரும். அப்போ நம்ம அதை தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு மாடல் போட்டு வைக்கணும் அப்படின்னும் போது, இந்த டாப் லெவல் கல்லூரிகளில் அந்த மெயின் கோர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, அந்த கோர்ஸை தவிர்த்து மீதமுள்ள கோர்ஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த கல்லூரிகளில் முதல்ல எடுத்து வச்சுக்கணும். அதாவது ஃபஸ்ட் ரவுண்டில் நான் சொன்ன கல்லூரிகளில் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு, அதில் மெயின் கோர்ஸ்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்ஸாக சொல்லக்கூடிய, உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, ஏடிஎஸ், இசிஇ, ட்ரிபிள்இ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஃபில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இப்போ ஒரு மெக்கானிக்கல், ரொபாட்டிக்ஸு, மெக்கட்ரானிக்ஸு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்கும் கண்டிப்பாக. அதெல்லாம் நீங்கள் முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துக்கிட்டு செகண்ட் ரவுண்டுக்குன்னு ஒரு சில கல்லூரிகள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த கல்லூரிகளில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, சென்னையை பொறுத்தளவில் அப்படின்னு வரும்போது செகண்ட் ரவுண்டில் இப்போது நம்ம கண்டிப்பாக எஸ்எஸ்என், வெங்கடேஸ்வரா இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிருக்குன்னு வச்சு, ராஜலட்சுமி இதெல்லாம் ஃபில் ஆகிருக்குன்ற ஒரு அந்த கணக்கு வச்சுட்டோம்னா, ஆர்எம்கேவுக்கு அப்புறம் ஆர்எம்டி அதில் எடுக்கலாம் செகண்டு. ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அதில் எடுத்துக்கலாம். இங்கே சாய்ராம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி எடுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் வரும்பொழுது பனிமலர் காலேஜ் எடுக்கலாம்.
எஸ்ஆர்எம் ஈஸ்வரி எடுக்கலாம். எஸ்ஆர்எம் ஈஸ்வரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலம்மாள் எடுக்கலாம். லொயாலா ஐகேம் எடுக்கலாம். அப்புறம் வேல்டெக் மல்டிடெக் எடுக்கலாம். எஸ்ஆர்எம் வள்ளியம்மை எடுக்கலாம். ஸோ இந்த கல்லூரிகள் இப்போ பனிமலருடைய செகண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஈவன் பனிமலரில் கூட சீட் வேக்கன்சி கண்டிப்பாக இருக்கும், நம்ம எதிர்பார்க்குறோம். பனிமலர் நீங்கள் உள்ளே போடலாம். ஸோ இந்த மாதிரி கல்லூரிகளில் செகண்ட் ரவுண்ட் போடுறவங்க கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க சென்னையை பொறுத்தளவில். அதுக்கு கீழே இன்னும் நீங்கள் வரணும் சார் அப்படின்னா இந்த லார்ட் பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா அப்படிங்கிற ஒரு கேம்பஸ்ஸு, எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜு, கேசிஜி காலேஜ், இதெல்லாமே நீங்கள் தாராளமாக கொஞ்சம் ஒரு கூடுமான வரைக்கும் பிரதியுஷா காலேஜ், இதெல்லாமே வந்து கீழே செகண்ட் ரவுண்டில் கீழே வர நீங்கள் போட்டுக்கலாம் சென்னையை பொறுத்தளவு. கோயம்புத்தூர் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கட்டாயமாக டாப் லெவலில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இந்த டாப் 5 கல்லூரிகள் நமக்கு வந்து போயிருக்கும். நீங்கள் கிட்டத்தட்ட ராமகிருஷ்ணா, பன்னாரியம்மன், கொங்கு, மகாலிங்கம், ஸோ இந்த கல்லூரிகளில் கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு சீட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இதெல்லாம் இல்லைன்னா அடுத்த சாய்ஸாக என்ன வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் பக்கத்தில் கேபிஆர், கலைஞர், ஸ்ரீ ஈஸ்வர், இல்லை ஸ்ரீ ஈஸ்வர், கலைஞர், கேபிஆர், இல்லை வந்து கேபிஆர், கலைஞர், ஸ்ரீ ஈஸ்வர், எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இந்த கல்லூரிகள். இந்த வரிசையில் கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜு, ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜி, டாக்டர் என்ஜிபி, ஹிந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, எஸ்ஆர்ஐடின்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணோட செகண்ட் கேம்பஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்என்எஸ் காலேஜ். ஸோ இந்த கல்லூரிகளில் உங்களுடைய செகண்ட் சாய்ஸஸில் நீங்கள் தாராளமாக வந்து செகண்ட் ரவுண்ட் போகிறவங்க நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச்சஸ்லேருந்து மற்ற மெக்கானிக்கல் அல்லாத பிரான்ச்சஸ் வரைக்கும் ஃபில் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இது கோயம்புத்தூர் ஜோனில். மதுரைக்குள்ளே வரீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக தியாகராஜா முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அப்படின் போது நீங்கள் வந்து ஒரு வேலம்மாள் பார்க்கலாம், கேஎல்என் பார்க்கலாம். கொஞ்சம் அப்படியே பின்னாடி போனீங்க அப்படின்னா அந்த பக்கம் சவுத்தில் போனீங்கன்னா ராம்கோ இன்ஸ்டியூட் ஆஃப் பார்க்கலாம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காமராஜர் இன்ஸ்டியூட் நீங்கள் வந்து ஓரளவுக்கு பார்க்கலாம் அந்த விருதுநகரில். அந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா மெப்கோ ஷிலிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் இந்த மெயின் பிரான்ச்சஸ்லாம் முடிஞ்சிருக்கும். மீதமுள்ள பிரான்ச் நீங்கள் எடுக்கலாம். நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லி சவுத்தில் கோவில்பேட்டில் இருக்கிற காலேஜ், அதை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். செகண்ட் ரவுண்டில் போகிறவங்க இந்த கல்லூரிகளில் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஜோனில் இருக்கிறவங்க திருச்சி ஜோன் அப்படின்னு வந்தீங்கன்னா கட்டாயமாக சாரநாதன் நீங்கள் வந்து பாருங்கள். ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ், அந்த கே ராமகிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் ஃபஸ்ட் கேம்பஸ், 2 கேம்பஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் கேம்பஸ் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அப்புறம் தொட்டியம் இருக்கக்கூடிய கொங்கு நாடு கேம்பஸ் நீங்கள் பிளான் பண்ணலாம். இது இந்த அப்புறம் வந்து எஸ்ஆர்எம் டீச்சரில் வந்து திருச்சி எஸ்ஆர்எம் டிசிபியா எஸ்ஆர்எம் உடைய அசோசியேட்டட் ஒரு கேம்பஸ் இருக்குது. அந்த கேம்பஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய செலக்ட் பண்ண வேண்டிய கல்லூரிகள். பிரதானமாக வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஜோன் சைடில் நீங்கள் அப்படின்னு பார்க்கணும் சோனா காலேஜை நீங்கள் பிளான் பண்ணலாம். ஓரளவுக்கு நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நீங்கள் பிளான் பண்ணலாம். ஈரோடு சைடு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளாளர் காலேஜ் நீங்கள் பிளான் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் வந்து கேஎஸ்ஆர், கரூரில் இருக்கக்கூடிய குமாரசாமி பிஎஸ்பி. ஸோ இந்த கல்லூரிகள்லாம் உங்களுடைய செகண்ட் ரவுண்டில் போங்க மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கல்லூரி அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இதற்கு மேலே இன்னும் கொஞ்சம் லிஸ்ட்டை நான் வந்து விரிவுபடுத்துகிறேன், அதை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போதைக்கு ஒரு டென்டேட்டிவாக நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணி இந்த கல்லூரிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச பிரான்ச்சஸை நீங்கள் எடுத்து வைங்க. சீட் மேட்ரிக்ஸ் வந்ததுக்கப்புறம், அதாவது வேக்கன்சி பொசிஷன் சீட் மேட்ரிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கிளியர் கட்டாக இந்த சாய்ஸ் லிஸ்ட்டை எப்படி இன்னும் கொஞ்சம் மாற்ற முடியுங்கிறத இன்னொரு வீடியோவை கொடுக்குறேன். தொடர்ந்து பேசுவோம் மனிதர்கள் உங்களோட சுரேஷ் இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.